Hello guys, welcome to my channel. இன்னைக்கு நம்ம லேப் பப்பீஸ் பற்றி பார்க்க போகிறோம். லேப் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் கலர்ஸில் இருக்குது. அதே மாதிரி குவாலிட்டின்னு பார்த்திங்கன்னா பெட் குவாலிட்டி, குட் குவாலிட்டி, ஷோ குவாலிட்டின்னு வரும். அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸுமே டிஃப்ரெண்ட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 2 years முன்னாடி லேப் பப்பீஸ் எல்லாமே ஒரு 15,000 அந்த மாதிரி இருந்ததுங்க. ஆனால் இப்போது லேப் பப்பீஸ்க்கு அந்தளவுக்கு டிமாண்ட் கிடையாது. எல்லார் வீட்லேயுமே லேப் பப்பீஸ் இருக்குது, லேப் இருக்குது அடல்ட். அதனால என்ன ஆயிடுச்சுன்னா லேப் பப்பீஸ்க்கு கொஞ்சம் ரேட்டுமே கம்மியாயிடுச்சு. இதுதான் ரீசன். இப்போ என்ன ரேட் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்டார்டிங் 6,000, ஃபீமேல் பார்த்தீங்கன்னா 5,000 கூட ஒரு சில டைமில் நான் போஸ்ட் போட்டிருக்கேன். 5,000லேருந்து 12,000 வரைக்கும் பெஸ்ட்டான குவாலிட்டி பப்பீஸ் நம்மளுடைய சேனலில் நீங்கள் வாங்கிக்கலாம். அதுக்கு மேலே போகிறது வந்துட்டு கேசிஐ, ஷோ குவாலிட்டி, இந்த மாதிரி ப்ரைஸ் ரேஞ்சு ஒரு 15, 16 அவ்வளோதான். அதுக்கு மேலே லேப் பப்பீஸ் இப்போ கிடையாது. என்ன தான் வந்து ஹை ரேஞ்சில் இருந்தாலுமே அவ்வளோதான் ப்ரைஸஸ். இன்னொரு வெரைட்டி ஆஃப் லைனேஜ் பப்பீஸ் இருக்குது, அதாவது பஞ்சாப் லைனேஜ் வந்துட்டு அது ரொம்ப அப்படியே பயங்கரமாக சப்பியாக இருக்கும். அந்த பப்பீஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு 25, 30, 40 அந்த ரேஞ்சில் வரும். ஆனால் நம்ம வீட்டுக்குள்ளே வளர்க்குறதுக்கு நம்ம கூட ஒரு பெட் இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஸ்டார்டிங் ஃப்ரம் 5,000 rupees நம்மளுடைய சேனலில் பப்பீஸ் எப்போவுமே கிடைக்கும். உங்களுக்கு எப்போ வேணாலுமே இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். நான் எங்கள் லேபோடைய ப்ரைஸ் மட்டும்தான் சொல்ல முடியுங்க. டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா வரும். நீங்கள் எங்கேருந்து கால் பண்ணுறீங்க எனக்கு தெரியாது இல்லைங்களா. ஸோ என்னுடைய பிளேஸ்லேருந்து உங்களுடைய பிளேஸ்க்கு எந்த டிஸ்டன்ஸ் இருக்குமோ அது மேலே டிபெண்ட் ஆகும். ஸோ எப்போவுமே வந்துட்டு நான் என்னோடய சேனலில் பப்பீஸோடைய ரேட் மட்டும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.